ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு பிரைடல் ஐ மேக்கப் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி அதுக்கு நான் யூஸ் பண்ண ப்ராடக்ட் வந்து ஸ்விஸ் பியூட்டியோடைய அல்டிமேட் ஐஷேடோ பேலட் இந்த ஷேட் 04. அதில் ஒரு ஆரஞ்ச் ஷேட் எடுத்து என்னோடய க்ரீஸில் நல்லா அப்ளை பண்ணிக்கிறேன். அந்த ஆரஞ்ச் ஷேட் நல்லா பிளெண்ட் ஆனதும் ஒரு ப்ரௌன் கலர் ஷேட் எடுத்துக்கிறேன். ரொம்ப டார்க்கான ப்ரௌன் இல்லை, ஒரு அளவுக்கு மீடியமான ப்ரௌன் எடுத்துகிட்டு அவுட்டர் கார்னர்லேயும் க்ரீஸை டீப்பன் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்படி க்ரீஸை டீப்பன் பண்ணுறதுனால நம்மளுக்கு ஐ ஷேப்டாக தெரியும், நல்லா டிஃபைன்டாக இருக்கும். இதுக்கு நான் யூஸ் பண்ண ப்ரஷ் முன்னாடி யூஸ் பண்ண ப்ரஷ்ஷை விட ரொம்ப ஃப்ளஃபியாக இல்லாமல் டேப்பர்டாக இருக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ அதே ஷேடோவை கண்ணுக்கு அடியிலையும் கொடுத்து டிஃபைன் பண்ணிக்கிறேன். இப்போது அந்த பேலட்டில் சென்டராக இருக்கிற ஒரு ஆரஞ்சிஷ் கோல்ட் கலரை என்னோடய ஃப்ளாட் ப்ரஷில் எடுத்து நான் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட் ப்ரஷில் எடுத்து ஃபஸ்ட்டு அவுட்லைன் மாதிரி கொடுத்துக்கிறேன். எந்தெந்த ஏரியாவில் கோல்டன் ஷேடோ வேணுன்றதுக்கு ஒரு சின்ன ரஃப்பான அவுட்லைன் மாதிரி ப்ரஷில் போட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் அந்த ஐ ஷேடோவை என்னோடய ஃபிங்கர்ஸில் எடுத்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஃபிங்கர்ஸில் மெட்டாலிக் ஷேடோஸ் அப்ளை பண்ணும்போது அதோடய பிக்மெண்ட்ஸ் நல்லா ஸ்கின்னில் தெரியும். இந்த ப்ரொசீஜர் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு டார்க் ப்ரௌன் ஷேடோ பேலட்லேயே இருக்கிற டார்க் ஷேடோ எடுத்து அந்த 2 ஷேடோ மர்ஜ் ஆகிற கார்னர்ஸில் நல்லா பிளெண்ட் பண்ணிக்கிறேன். இப்போது ஒரு நார்மல் பிளாக் லிக்விட் லைனர் எடுத்து கண்ணில் ஐலைனர் மாதிரி போட்டுக்கிறேன். இதோடு விடாமல் எல்ஐடின் காஜல் எடுத்து நான் கண்ணில் அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போவே அந்த லுக் வந்து ரொம்ப அழகாக வந்திருக்கு. இது நீங்கள் சாரீக்கெலாம் சூப்பராக பேர் பண்ணிக்கலாம், பிரைட்ஸ் மேட்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டியூட்டோரியலில் நீங்கள் இதோட ஒரு மஸ்காரா போட்டு இந்த லுக்கு கம்ப்ளீட் பண்ணிடலாம். நான் ஃபால்ஸ் லேஷஸ் வைக்கிறேன். ஃபால்ஸ் லேஷஸ் வச்சதும் இந்த லுக் எவ்வளோ கம்ப்ளீட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய்.